மழையும் வெயிலும் மாறி மாறி இருக்க இந்த சீசனுக்கு சளி பிடிச்சி இருமல் வந்து அவஸ்தைப்படுறீங்களா? இந்த ரெமடியை ட்ரை பண்ணுங்க. ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, அதோட காம்பையும் வாலையும் கிள்ளிடுங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் எடுத்து அதில் நடுவில் வச்சுக்கோங்க. 5 மிளகு அது கூட சேர்த்துக்கோங்க. பெரியவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா இன்னும் 2 மிளகு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கிராம்பு, அது கூடவே 1 ஸ்பூன் தேன். இது எல்லாத்தையும் ஒன்னா முடிச்சு பீடா மாதிரி வாயில போட்டு மென்னு முழுங்கிடணும். ஸ்டார்டிங்ல சாப்பிட நல்லா இனிப்பா தான் இருக்கும். சாப்பிட்டு முடிக்கும் போதுதான் அதோட காட்டம் தெரியும். ஆனா ஷுவரா சொல்றேன், வறட்டு இருமலா இருந்தாலும் சரி, சளி இருமலா இருந்தாலும் சரி, கண்டிப்பா கியூர் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு 3 நாளைக்கு கண்டினியூஸா சாப்பிடுங்க, போதும். இருமல், சளினால வர தலைபாரம், அதனால வர்ற தொண்டை வலி, இது எல்லாத்துக்குமே இது சூப்பர் ரெமெடி.